Hello students, welcome to the channel Neet Ncert Tamil. So, we will see video in the blocks and introduction. In this video, we will see periodic table and terminology. Next video, we will see the detail of the block. Okay, so, first, general terminology. First, S block is the group of S block. So, group 1 and group 2. Group 1 and group 2 S block. P block அப்படினா group 13 ல இருந்து group 18 வரைக்கும் உள்ள elements எல்லாமே என்னது P block கீழ வரும் சோ ஏன் வந்து P blockல நம்ம அந்த elements include பண்றோம் அப்படிங்கறதையும் நம்ம போன வீடியோல பார்த்தோம் சோ S block அப்படினா group 1 and group 2 P block அப்படினா group 13 to 18 next D block அப்படினா group 3 to 12 ஓகேவா group 3 to 12 நம்ம என்ன சொல்வோம் D block அப்படினு சொல்வோம் F block வந்து எதை include பண்ணோம் அப்படினா அந்த periodic tableல bottomல இருக்கிற ரெண்டு ரெண்டு horizontal rows தான் வந்து என்ன பண்ணோம் அது include பண்ணோம் அது என்னென்ன அப்படினா lanthanides இன்னொன்னு actinides அது ரெண்டு எதுக்கு கீழ வரும் அப்படினா F block க்கு கீழ வரும் ஓகேவா next இப்ப S block and P block elements நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படினா S block and P block elements representative இல்லனா normal இல்லனா main group elements அப்படினு சொல்லுவோம் because அதுல வந்து என்ன இருக்கும் unpaired electrons இருக்கும் and அது reactive இருக்கும் but இந்த inert gas வந்து reactive இருக்காது ஓகேவா இது வந்து non reactive இருக்கும் இதுல வந்து என்ன இருக்காது incomplete orbitals வந்து இருக்காது இதுல உள்ள orbitals எல்லாமே filled இருக்கும் ஓகேவா So, in the inert gas, the elements are electronic configuration. Electrons fill are fully filled. This is an incomplete orbital. So, this is reactive. So, we will say this representative normal main group element. Only S block and P block, other than inert gas, elements are the representative elements. Normal or main group elements. So, this point you can note. Next point is typical element. நாம typical element அப்படினு சொல்வோம் அப்படினா அந்த குரூப்போட ப்ராப்பர்ட்டீஸ் அந்த ஒரு பர்టిక్యులர் எலிமெண்ட் என்ன பண்ணனும் அப்படினா ரெப்ரசன்ட் பண்ணனும் ஒரு ஹெட்டா வந்து அந்த எலிமெண்ட் வந்து இருக்கும் அந்த எலிமெண்டோட ப்ராப்பர்ட்டியை படிச்சா அந்த குரூப்போட ப்ராப்பர்ட்டியை படிச்ச மாதிரி ஓகேவா சோ அந்த பர்టిక్యులர் எலிமெண்ட் வந்து என்ன பண்ணனும் அப்படினா ரெப்ரசன்ட் ப்ராப்பர்ட்டீஸ் ஆஃப் a group இல்லனா family அததான் நம்ம என்ன சொல்வோம் அப்படினா typical element அப்படினு சொல்வோம் இப்ப எந்த மாதிரியான எலிமெண்ட்ஸ் நம்ம அப்படி சொல்லுவோம் அப்படினா 3rd period elements இது நீங்க நல்லா நோட் பண்ணனும் 3rd period elements inert gas க்கு அது அப்ளிகேபிள் இல்ல சோ வந்து 3rd period elements தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படினா typical elements அப்படினு சொல்வோம் சோ நம்ம என்ன பாத்தோம் 3rd period elements நம்ம typical element அப்படினு சொல்வோம் நம்ம பாத்தோம் இப்போ இதல ஒரு क्वेश्चन வருது why 2nd period elements are not considered as a typical element ஏன் 2nd period ல இன்ன element இருக்கு பட் அதையே நம்ம வந்து typical element னு நம்ம கன்சிடர் பண்றது இல்ல அப்படினு பாத்தீங்க அப்படினா அந்த 2nd period elements எல்லாமே small size ஆ இருக்கும் அதுல d orbital present ஆ இருக்காது plus அதுக்கு high ionization energy இருக்கும் ஓகேவா சோ small size absence of d orbital and high ionization energy இந்த காரண And the group level matha elements order in the 2nd period level elements order properties ebdi irukku different a irukum okay va idha pathila neenga nalla detail la s block p block appdinu thani thani chapter la neenga padipinga ipo ungalku just intro indha alavukku therinja mattu podum okay va so 2nd period elements ye nama typical element appdinu consider pandradilla appdinu pathinga appdina adukku vande epdi irukku small size a irukku absence of d orbital irukku plus adukku high ionization energy irukku indha reasons nala matha group members compare panumbodhu idoda properties eppadi irukum different a irukum so adha nama enna consider pannala typical element en consider pannala so edha nama typical element en consider pannuvom 3rd period elements okay va 3rd period elements da nama typical elements appdinu consider pannuvom because adoda properties la enna pannudhu matha group members oda properties enna pannudhu oru represent pandradha irukku Next, transuranic elements. எதெல்லாம் நம்ம transuranic element அப்படினு சொல்வோம் அப்படினா elements having atomic number greater than 92 okayவா elements having atomic number greater than 92 எந்தெந்த எலிமெண்ட்க்கெல்லாம் அதோட atomic number 92 க்கு மேல இருக்கோ அததான் நம்ம transuranic elements னு சொல்வோம் so 92 னா சிம்பிளா யாரோட atomic number uraniumோட atomic number so uranium க்கு அடுத்து வர elements அதுதான் என்னது transuranic elements so elements having atomic number greater than 92 so 92 na uranium oda atomic number indha mariyana element da nam enna solluvom transuranium element appdinu solluvom so ipo ungalku naal option kuduthiruvaanga plus adoda atomic number kuduthirranga atomic number kuduthiru edhalla transuranium element idilla abingra mari enna pannuvaanga ungalku kepaanga so ungalku theriyano elements having atomic number greater than 92 da enadhu transuranium element next transition element appdinu paathom appdina
இப்போ டி பிளாக் அப்படின்னா குரூப் 3 to 12 வரைக்குமே டி பிளாக் தான். ஓகேவா, இது நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ டி பிளாக் அப்படின்னா குரூப் 3 to குரூப் 12 வந்து என்னது, டி பிளாக் தான். பட் டிரான்சிஷன் எலமெண்ட்னா குரூப் 3 to குரூப் 11 மட்டும்தான். ஓகேவா, ஸோ குரூப் 12 வந்து டிரான்சிஷன் எலமெண்ட்டில் நம்ம இன்க்ளூட் பண்ண மாட்டோம். ஸோ குரூப் 12 நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சூடோ டிரான்சிஷன் எலமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சூடோ டிரான்சிஷன் எலமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இதை ஃபஸ்ட்டு நம்ம டிரான்சிஷன் எலமெண்ட் அப்படின்னு சொல்கிறோம்னா, எஸ் பிளாக் பி பிளாக் இது ரெண்டுக்கும் நடுவில் அது என்ன ஆக்ட் ஆகுது, ஒரு பிரிட்ஜாக ஆக்ட் ஆகுது. டி பிளாக் வந்து எஸ் பிளாக்குக்கும் பி பிளாக்குக்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜாக ஆக்ட் ஆகுறதுனால தான் இது டிரான்சிஷன் எலமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா, இப்போ இந்த குரூப் 12 நம்ம டிரான்சிஷன் எலமெண்ட்டுன்னு சொல்ல மாட்டோம், சூடோ டிரான்சிஷன் எலமெண்ட்டுன்னு சொல்லுவோம். பட் டி பிளாக்னா குரூப் 3 to 12 வந்து டி பிளாக் தான். பட் டிரான்சிஷன் எலமெண்ட் எந்த குரூப்னா குரூப் 3 to குரூப் 11 வரைக்கும் தான். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரூப் 12 யாரெல்லாம் இருக்கா, ஜின்க், கேட்மியம், மெர்க்யூரி இதெல்லாம் இருக்கு. இப்போ அன்பேர்டு எலக்ட்ரான் டி ஆர்பிட்டாலில் இருக்கணும். ஓகேவா, ஸோ அன்பேர்டு எலக்ட்ரான் அவுட்டர் மோஸ்ட் ஷெல்ல இல்லைன்னா எல்லாம் இருக்கணும், பென் அல்டிமேட் ஷெல்ல இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், அதை டிரான்சிஷன் எலமெண்ட்னு சொல்லுவோம். பட் இது ஜின்க், கேட்மியம், மெர்க்யூரியில் அன்பேர்டு எலக்ட்ரானே இல்லை. ஓகேவா, அன்பேர்டு எலக்ட்ரானே இல்லை, அதனால இது என்னென்னு நம்ம இன்க்ளூட் பண்ண மாட்டோம், டிரான்சிஷன் எலமெண்ட்டை இன்க்ளூட் பண்ண மாட்டோம். ஸோ அன்பேர்டு எலக்ட்ரான் இருந்தால் தான் அதை நம்ம டிரான்சிஷன் எலமெண்ட்டை இன்க்ளூட் பண்ணுவோம். ஸோ டிரான்சிஷன் எலமெண்ட் இல்லாமல் இருந்தும் இது டி பிளாக்குள்ளே இன்க்ளூட் ஆயிருக்கு, அதனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்க, சூடோ டிரான்சிஷன் எலமெண்ட், ஃபால்ஸ் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், ஆனால் எல்லா எஃப் பிளாக் எலமெண்ட்டுமே என்னது, இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ் தான், இதுக்கு எந்த எக்ஸப்ஷனும் கிடையாது. இப்போ ஆல் டி பிளாக் எலமெண்ட்ஸ் ஆர் நாட் டிரான்சிஷன் எலமெண்ட்டுன்னு சொன்னாங்க அப்படின்னா அது ட்ரூ. ஓகேவா, ஆல் டி பிளாக் எலமெண்ட்ஸ் ஆர் நாட் டிரான்சிஷன் எலமெண்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா ட்ரூ. அண்ட் ஆல் எஃப் பிளாக் எலமெண்ட்ஸ் ஆர் இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ் அப்படின்னாங்கன்னா அது கரெக்ட் தான். ஓகேவா, எஃப் பிளாக்கை நம்ம இன்னர் டிரான்சிஷன் சொல்லுவோம், இதுக்கு எந்த ஒரு எக்ஸப்ஷனும் இல்லை. ஸோ டிரான்சிஷன் எலமெண்ட்டுக்குள்ளாரேந்து தான் என்ன வருது, எஃப் பிளாக் வருது, அதனால தான் நம்ம இது என்னன்னு சொல்கிறோம், இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம சில மிஸ்கன்செப்ஷன்ஸ் அண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை வந்து, அதாவது பீரியாடிக் டேபிள் இன்னும் ஃபர்தராக படிக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படுற பாயிண்ட்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஒவ்வொரு பிளாக்கையும் இண்டிவிஜுவலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். தேங்க்யூ.